ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் எம்சி சேனல். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, போட் எப்படி செய்யலாம் ரொம்ப சிம்பிளாக அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். என்ன வச்சு செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான சேனல் சி ப்ரோஸ் கிரியேஷன் அப்படின்ற சேனல். அந்த சேனலில் யூடியூப் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்காங்க, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் கிளிக் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு அருமையான சேனல் யூடியூப் டிப்ஸ்க்கு. நண்பர்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ போட் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நாங்கள் இந்த 5 லிட்டரு எண்ணெய் கேன் எடுத்துக்கிட்டோம். 4 கேன் இருக்கிற எங்கிட்ட. இப்போ அப்புறமா இதோடைய கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா 2 கொம்பையும் ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கைப்பிடிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தமே 4 கேன்லையுமே 2 கொம்பை உள்ளே நுழைச்சி இப்போ கட்டுறாங்க பாருங்கள் எங்கள் பிறப்பா. நல்லா டைட்டாக கட்டணும். அது இப்படி கட்டிட்டதுனால இப்படி திரும்பத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு கட்டிக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்காக. நண்பர்களே, சின்ன போட்டு தான், ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். நண்பர்களே, இது ஒரு ஆள் மட்டும்தான் உட்கார முடியும், ஏன்னா சின்ன போட்டை நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். எண்ணெய் வச்சு செய்கிறதுனால நாங்கள் இந்த போட்டை கட்டில் மேலே வச்சு கட்டியிருக்கோம் இப்போ. ஓகே நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 கேனுமே நாங்கள் இந்த கொம்போட சேர்த்து கட்டி எடுத்துக்கிறோம். ஏன்னா எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கோம். நண்பர்களே, அடுத்து அதே மாதிரி 2வது இதை கட்டி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இது கட்டி வச்சு இப்போ 2வது இது கட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒன்று இங்கே இருக்குது. இதை மட்டும் கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய போட் பாதி அளவு ரெடி ஆச்சு. இடையில கொம்பை கட்டினா நம்மளுடைய போட் கம்ப்ளீட்டாக ரெடி ஆச்சு. நண்பர்களே, அவ்வளோதான். அந்த இதை மட்டும் கட்டி முடிச்சுட்டாங்க இப்பொழுதுக்கு. நெக்ஸ்ட்டாக நம்ம இதை கட்டி முடிச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, நாங்கள் இப்போ 2 சைடும் கட்டிட்டோம். 4 சைடுமே அந்த சைடு மட்டும் கட்டி கம்பி யூஸ் பண்ணி கட்டிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட்டிட்ட பிறகு இதற்கு இடையில மட்டும் ஒரு பலகை வச்சு கட்டிக்கிறோம். இது மாதிரி தான் நம்ம உட்கார போகிறோம். கேன் திரும்புமா என்ன அப்படின்றதெல்லாம் தெரியல, போய் தண்ணியில் போட்டு செக் பண்ணாதான் தெரியும் போட். இதை மட்டும் நாங்கள் கட்டி எடுத்துக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, நான் இப்போ போட்டை கீழே இறக்கி வச்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா மேலே கட்டில் மேலே வச்சுட்டு சரியாக கட்ட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்டதில் இந்த கொம்புக்கும் இடைப்பட்டதில் ஒரு சின்ன கொம்பு கட்டிடுங்க. அப்போ தான் போட் இப்படி சேராமல் இருக்கும். அதே மாதிரி அந்த சைடும் கட்டுறோம் நாங்கள் இப்போ. அதுக்கப்புறமா இடையில இந்த மாதிரி பலகை வச்சு கட்டிட்டோம். நண்பர்களே, நான் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய கட்டுறதுல மிஸ் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா கொம்பு கரெக்டாக அளவில் போய் வெட்டிட்டு வரணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கம்பி கட் பண்ணி தரணும். ஸோ இதெல்லாம் நானே செஞ்சதுனால என்னால் கரெக்டாக ஷூட் பண்ண முடியல, எதுவும் நினச்சிக்காதீங்க. கரெக்டாக உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா தோணும், அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதை லாஸ்ட் இதில் கட்டிக்கலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் இதை மட்டும் கட்டிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நம்மளுடைய போட் கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளுடைய போட்டு. இந்த இடத்துல தான் நம்ம உட்கார போகிறோம். இதுமாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே கையிலே வாரினாலும் சரி, இல்லைன்னா ஒரு கொம்பு எடுத்துகிட்டு போய் வாரலாம், நல்லாயிருக்கும். போயிட்டு நான் ஒரு கிணத்துக்கு தான் இதை போட்டு எடுத்துகிட்டு போய் செக் பண்ண போகிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, போட் இப்போ கம்ப்ளீட்டே ரெடி ஆகிடுச்சு, கட் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்க அப்படின்னா போட் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போய் இப்போ செக் பண்ணி பார்க்கறது தான். அடுத்துதான் நான் உங்களை கிணத்துக்க பார்க்குறேன். பாய். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நான் கிணத்துக்கு வந்துட்டேன். இப்போ போட் பார்த்தீங்கன்னா மிதக்குது, நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதில் ஏறி உட்கார போகிறேன். நண்பர்களே, உக்காந்துக்கிட்டேன். இப்போ நான் உள்ள ஆழத்துக்கு போக போகிறேன். நண்பர்களே, சூப்பராக இருக்கு.
நண்பர்களே சூப்பராக இருக்கு. நண்பர்களே, இந்த போட் எப்படி ட்ரைவ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்லியிருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அது ஓட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களே செஞ்சீங்கன்னா கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, பார்த்தீங்க அப்படின்னா போட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இதில் ட்ரைவ் பண்ணுற ஃபீடு செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு கண்டிப்பாக இதை செஞ்சு நீங்கள் விளையாடலாம். இது யார் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா போட் வந்து நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ண தெரியல அப்படின்னா போட் வந்து கீழே கவிழ்ந்துடும். ஸோ நீச்சல் தெரிஞ்சவங்களாம் அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீந்திட்டு வந்து மறுபடியும் மேலே ஏறி உட்காந்துக்கலாம். நீங்கள் இதை கண்டிப்பாக கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குது. நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்படியே நான் ரைட் சைடு இப்படி இந்த சைடு கசியாக இருக்கும் போது அப்படியே நான் திரும்பிக்கிறேன். இப்போ முன்னாடி இது பண்ணுறேன் அப்படின்னா முன்னாடி வரேன். பாருங்கள், இப்போ நான் முன்னாடி வந்துட்டு இருக்கேன். ஓகே. நண்பர்களே, இப்போ நான் வந்து ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்கேன். இப்போ நான் முன்னாடி போகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுடைய கைகளவே நீங்கள் துடுப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்குன்னு சொல்லி ஒரு மட்டை வெட்டி கூட அதை துடுப்பை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் கையில் செஞ்சீங்க அப்படின்னா பேலன்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் திரும்புகிறேன் அந்த மாதிரி. ஆனால் அந்த துடுப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கீழே போட் சாயும் போது பேலன்ஸ் பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ நம்ம கீழே வந்துடுவோம். கையவே துடுப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நண்பர்களே, செம ஜாலியாக இருக்குது. நான் ஃப்ரெண்டில் போயிட்டு இருக்கேன். அப்படியே பாருங்கள், மேலே கையை தூக்குறேன். நான் அப்படியே அழகாக நிற்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன் அந்த கரைக்கு. பண்ணுற ஸ்பீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போட்டில் போயிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி போனதே கிடையாது. நானே செஞ்சு நானே உட்காந்து ட்ரைவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சும்மா அப்படியே கையை அசைச்சினாவே போட்டு வளைஞ்சிக்குது. அதாவது நான் எந்த சைடு திரும்பணுமோ அந்த சைடு கையை அசைச்சின்னா இப்படி தண்ணியை என் சைடு இழுத்தணும் அப்படின்னா போட்டு திரும்பிக்குது. பட் நான் ஆப்போசிட் சைடு திரும்பணும் அப்படின்னா ஆப்போசிட் சைடு தண்ணி தள்ளணும், நான் ஆப்போசிட் சைடு திரும்பிக்கிறேன். இப்படி தான் நான் இதை டேர்ன் பண்ணுறேன். பேக்கில் வரும்போது பேக்கில் கையை தள்ளிட்டு வந்தேன்னா பேக்கில் வந்துடுறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ செய்கிறதுக்கு. ஓகே நண்பர்களே, இப்போ நான் இந்த சைடு கரையிலேருந்து நான் அந்த சைடுக்கு போக போகிறேன். இப்போ போயிட்டு இருக்கேன், ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். நான் ஸ்பீடாக கையை என் சைடு இழுத்தேன் அப்படின்னா செம்ம வேகமாக போயிடுவேன். நான் ஸ்லோவாக தான் இழுத்துட்டு போகிறேன். அப்படியே டேர்ன் பண்ணி வளைஞ்சு மறுபடியும் இந்த சைடு வர போகிறேன். பாருங்கள் தண்ணி. நண்பர்களே, போட்லேருந்து கீழே இறங்கிட்டு இப்போ நான் உங்களுக்கு போட்டு மட்டும் தள்ளி காமிக்கிறேன் எப்படி மிதக்குதுன்ட்டு. பாருங்கள் எப்படி மிதக்குது. அந்த பழகு மேலே தான் நான் உட்காந்துட்டு போவேன். ஜாலியாக இருக்கும், அது மேலே உட்காருது எனக்கு பிடிக்கும். நண்பர்களே, இப்போ நான் உங்களுக்கு போட்டோட வெயிட்டை தூக்கி காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நீங்களே ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம். வண்டியில் சைடில் வச்சு பிடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா போயிடலாம். ஓகே நண்பர்களே, அவ்வளோதான். போட்டு நல்லாவே மிதக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கட்டும். ஓகே நண்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி பல எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் அடுத்து நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.